ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து சளியை போக்கக்கூடியதுக்கு ஒரு சிம்பிளான மருந்து பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெத்தலை, மிளகு, கொஞ்சமா இஞ்சி. இது நுரையீரல தங்கி இருக்கிற நாள்பட்ட கெட்டியான சளியை கூட மலத்தோட வெளியேற்ற தன்மை இந்த மூணுக்குமே இருக்கு. வெத்தலை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே லைட்டா தொண்டை கரகரன்னாலே நம்ம ஒரு வெத்தலை மட்டும் நல்லா மென்னு சாப்பிட்டோம், அந்த சாரெல்லாம் குடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு சளி, அதாவது ஜலதோஷம் கூட பிடிக்காது, அந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆனது இந்த வெத்தலை. அப்புறம் மிளகு பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிச்சது, சளி நமக்கு வந்துட்டு அப்படின்னா மிளகு சாப்பிட்டோம் அப்படின்னா சளியெல்லாம் வெளியேறிடும். இஞ்சியுமே அப்படித்தான். இந்த மூணுமே அருமையான மருந்து. ஒரு சிலருக்கெல்லாம் சளி வந்தது அப்படின்னா மாச கணக்குல போகாது. எவ்வளவுதான் நீங்க மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலுமே அந்த சளி ரொம்ப நாளா அதாவது ரொம்ப நாளா வெளியில போகாம நுரையீரல தங்கி நல்ல கெட்டியா இருந்துக்கிடும். சோ அத வெளியேற்ற தன்மை இந்த மூணுக்குமே இருக்கு. வெத்தலை, மிளகு, இஞ்சி, இந்த மூணுக்குமே இருக்கு. இந்த மூணையுமே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு வெத்தலையில ஒரு 3 மிளகு, கொஞ்சமா இஞ்சி வச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு நீங்க தூங்கிட்டீங்கன்னா காலையில மோஷன் போகும்போது நீங்க உங்களுக்கு சளி அதிகமா இருந்துச்சு அப்படின்னா மோசனோட வெளியில சளியெல்லாம் போயிரும். ஸோ இது ஒரு அற்புதமான மருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.